சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தூக்கி விடுங்க அப்படியே தூக்கி விடுங்க ப்ரோ. யோ வெக்கமா இல்ல? யோ பாத்துட்டு போங்க. தூக்கி விடுங்கற எதையா சொல்ற? மெயின் ஸ்ட்ரீம்ல கேட்டுட்டு இருக்க ப்ரோ தூக்கி விட்டு போங்க ப்ரோ. ப்ரோ அப்பா இல்லன்ட்டு ப்ரோ அப்பா இல்லன்னு ஏன் ப்ரோ இப்படி பேசுறீங்க? மொய்வியா நந்திசா யார ப்ரோ சொல்லுங்க. உங்கள தான் ப்ரோ சொன்னேன். யோ இக்கற சொன்னீங்க. யோ யோ அப்படி பண்ற. நீங்க அந்த கை பிடிங்க. ப்ரோ அந்த கை அப்படியே பிடிங்க. யோ என்னையா சொல்ற? ரெண்டு கையும் பிடிங்க அப்பதான் நல்லா இருக்கும் அப்படினு. கருமம். என்ன பண்றீங்க? நான் பிஞ்சில படுத்தவன பாத்திருக்கேன். நீ பழுத்துட்டு பிஞ்சிருப்ப போலியே. ப்ரோ விட்டுறவா கைய. விடுங்க ப்ரோ. டாக்டர் எல்லாம் தப்பு தப்பா கேக்குது டாக்டர். கரும கையை விடுற. விடுங்க ப்ரோ. ப்ரோ தெளிவா கையை விடுங்க. சீ வேணாம் அப்படி சொன்னாலும் தப்பா இருக்கு. கேரக்டர் விடுங்க அந்த மாதிரி சொல்லுங்க ப்ரோ. யாராவது சில பேர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து இது என்னடா மகனே பாத்துட்டு இருக்க? சொல்ல வேண்டானா? பிசிலடிக்கு போது குட்டி வாங்கிரு ப்ரோ. குட்டி தானே ப்ரோ இல்ல பெருசா வாங்கிட்டீங்களா? பெருசா எவ்வளவு குட்டி ப்ரோ? உங்க சைஸா பையனுதா? ப்ரோ அது ஃபீமேல் டாக் ப்ரோ. ஓ நாந்திஸ் ப்ரோ அந்த கை எடுங்க ப்ரோ அதுல இருந்து. எதுல ப்ரோ? ப்ரோ அது வச்சு ப்ரோ நண்டிஸ் ப்ரோ அது வச்சு அடிச்சா இது ஆகுது. எதை வச்சு அடிச்சா? ஒரு மாதிரி இருக்கான். என்னையா இருக்கு உனக்கு? எப்படியா இருக்கு? என்னையா ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ. ஐயோ வேகமா ஆட்டுங்க. அங்க பாருங்க ப்ரோ அவர் போய் வேக மாட்டேன். ஐயா உனக்கு பத்தலையா என்ன? கருமா இது நான் ராக்கத பிடிச்சிருக்கேன். ராக்கு இது பிடிச்சி இழுத்தினா தூண் மாதிரி தான் இருக்கும். ஒண்ணு இருக்கு. ப்ரோ ப்ரோ விடுங்க ப்ரோ தலைய விடுங்க. தலைய விடுறதா? என்னையா கையை விடு காலை விட்டு தலைய விட சொல்லிட்ட? நீ ஒரு அப்நார்மல் டைட்டன் நீ.